அன்புள்ள தனுசு ராசி அன்பர்களே வணக்கம். இந்த வார ராசி பலன். தனுசு ராசினருக்கு 2ஆம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் சுக்கிரன் இணைவு. தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் 2 அக்னி கிரகங்கள் இருப்பதால் பேச்சில் கவனம் தேவை. வியாபார நிமித்தமான வீண் அலைச்சல்கள் உண்டாகும். எடுக்கும் முயற்சிகளை உடன் இருப்பவர்களை அனுசரித்து செல்லுதல் வேண்டும். சிறு தூர பயணம் சென்று வருவீர்கள். பெண்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். சிலருக்கு மகான்களின் தரிசனம் கிடைக்கும். வாகன பழுதுகளை தாங்கள் சீர் செய்வீர்கள். விவசாய பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். அரசு குறித்த நிலைப்பாடுகளை தாங்கள் புரிந்து கொள்வீர்கள். மனதில் இருந்த அமைதியின்மை குறையும். புது திட்டங்களை தாங்கள் தீட்டுவீர்கள். ராசிநாதன் ராசிக்கு கேந்திரத்தில் இருந்து ராசியை பார்ப்பது நல்ல அமைப்பு. தங்களின் ராசிநாதன் குரு பகவானே 7ஆம் இடத்திலிருந்து தங்கள் ராசியை பார்க்கிறார். அவர் வக்கிரம் பெற்றிருப்பதால் கேந்திராதிபத்திய தோஷம் குறைகிறது. 2இல் சுக்கிரன் அற்புதமாக அமர்ந்திருப்பதால் எந்த வகையிலும் தங்களுக்கு நிதி பிரச்சனைகள் வராது. கையில் பணம் புரளும். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். விரைவில் செவ்வாய் 3ஆம் இடத்துக்கு செல்ல இருக்கிறார். அப்போது அரசு உத்தியோகத்தில் போலீஸ் டிபார்ட்மெண்ட், மிலிட்ரி டிபார்ட்மெண்ட் உள்ளோருக்கு நல்லபடியான அனுசரணை, செல்வாக்கு, சொல்வாக்கு மேம்படும். குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை உண்டு. கொடுக்கல் வாங்கல் சீராகும். திருமணமான பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிள்ளைகளால் பெருமை உண்டு. வரவு வந்தாலும் சற்று எச்சரிக்கை தேவை. செலவு செய்வதில் சிக்கனம் தேவை. ஆடம்பர செலவுகளை தவிர்த்தல் வேண்டும். 2இல் செவ்வாய் இருப்பதால் சகோதரர்கள் விஷயத்தில் சற்று விட்டு கொடுத்து செல்லுங்கள். பங்காளிகளுக்குள் வீண் பிரச்சனைகள் வரலாம். 2ஆம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் 2 அக்னி கிரகங்கள் சூரியனும் செவ்வாயும் இருப்பதால் சில நேரங்களில் உஷ்ண வார்த்தைகள் வரும். சூடான பேச்சுவார்த்தைகள் வரும். கோபத்தை தவிர்த்தல் வேண்டும். 4ஆம் இடத்தில் சனி இருக்கிறார், அர்த்தாஷ்டம சனி. வண்டி வாகனத்தில் செல்லும் போது சற்று கவனமாக செல்லுதல் வேண்டும். ஆக கோவிலுக்கு சென்றால் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். பாபா கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். நிம்மதி பிறக்கும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.